வெல்கம் பேக் டு 123 கேமிங் சேனல். நீங்கள் எப்படி எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா ரொம்ப நாள் வீடியோ போடல அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் கைஸ், சின்ன ஒரு வேலை கைஸ், அதனால் கொஞ்ச நாள் வீடியோ போடல. நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணிப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க, எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல்லைக்கு பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம லடாக்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்துச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் வாங்க, இன்னும் 80 கிலோமீட்டர் தாங்க இருக்குது நம்ம ஊருக்கு போயிடலாங்கண்ணா நம்ம ஊருக்கு. அதான் கொஞ்சம் டக்குன்னு போங்கண்ணே, பஸ் தாங்கண்ணே. ஐயோ சீக்கிரமாக போக மாட்டேறாங்க, கட்டடிச்சு போயிடுவாங்க. கட்டடிச்சா வராங்க. அப்பா இது நாங்கள் போகணும். அந்த பஸ்காரன் எடுக்கிறதுக்காட்டி அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரூம் முடிச்சு நம்ம மிட் நைட்லேயே ட்ராவல் பண்ண போகிறோங்க. நம்ம ஜாரியஸு ஃபீனக்ஸ் எல்லாருமே அங்கே தாங்க இருக்காங்க. மிஸ் பண்ணுறேங்க எல்லோரும். அதாங்க கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டா போய் பார்த்துடலான்னு. இங்கே நம்ம ரூம் வரப்போகுதுங்க. ரூம் வந்துருச்சுங்க. நம்ம ரூம் இதாங்க. காரிங்க தாங்க பார்க் பண்ணுங்க. மிட் நைட்டே நம்ம கிளம்பிடுவோங்க. ஏன்னா கிளம்பியாச்சுங்க. ஊர் பக்கத்தில் வந்துட்டோங்க. இன்னும் 20 கிலோமீட்டர் தான். சொன்ன வேலை மிட் நைட்டே கிளம்பியாச்சுங்க. இன்னும் 20 கிலோமீட்டர் தாங்க, போயிடலாங்க. ஃபாஸ்ட்டாக போனால் அடிச்சிடலாங்க 20 கிலோமீட்டர். பார்த்து வாங்கண்ணா. 20 கிலோமீட்டர் தாங்க. வாங்க, நம்ம கூட ஒரு ஆள் போகுது. ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஐயோ சைடு அடிச்சுட்டாங்க. நம்மள்ட்ட கட்டை அடிக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எனக்கு ட்ரைனிங் எடுத்துருந்தேன். நீங்கள் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க கைஸ். ட்ரைனிங் எதுக்காக பண்ணால் விழுந்துருவோம் கைஸ். அதனால் ட்ரைனிங் பண்ணி பண்ணுங்கள். போலீஸ்காரங்க சிக்னல். ஊர் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் 10 கிலோமீட்டர் தாங்க இதாச்சு. ஓடிட்டு வந்தாச்சுங்க. இதாங்க நம்ம ஊர் வந்தாச்சுங்க. ஒரு 6 மாதம் ஜாதா சொல்கிற ஊருக்குள்ள எல்லாத்தையும் இதெல்லாம் நாங்கள் வருமா? தங்கமயில் இங்கே வாங்க. ஜாரியஸ் நிற்கிறான். ஜாரியஸு நாட்டு சொல்கிறேன்டா. ஆமாம் நாட்டு இப்படிதான் போங்க. ஃபீனக்ஸ் வாங்க. ஃபீனக்ஸா? ஃபீனக்ஸு நான் ஜாரியஸ் எடுத்து ரவுண்டு கிட்டுருங்க. இதே வந்தாச்சுங்க. அம்மா இங்கே அம்மா வெளில போயிருக்காங்களா? சரி, நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. பார்த்துக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில்.
அம்மாட்ட போச்சு போட்டேன் இந்த இடத்துல தான் நிற்பேன் காரை அது மாதிரி இங்கனே நிப்பாட்டிட்டேன் காரை. யாரும் சேர்த்து போயிட்டு வருவாங்க. இது பண்ணுவாங்க ஆல்ட்ரேட் பண்ணுவாங்க. அதான் வாங்க போகிறோம். கேன்சல் பண்ணுவாங்க. பீனட்ஸ் வேடா பீனட்ஸ் வேடாம். அதான் பயம் அதான் இருக்காங்க. சரி மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்குறேன். டாட்டா, see you, bye bye.